ஹாய், அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நம்ம நேச்சுரல் டிசாஸ்டர் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்சது எல்லாமே இந்த எர்த்குவேக்ஸ், volcano eruption அண்ட் ஆல்சோ டொர்னேடோஸ் அண்ட் சுனாமிஸ். ஸோ ஆனால் குறிப்பாக நம்ம எர்த்குவேக்னு நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்சது எல்லாமே எர்த்குவேக்னால பல கண்ட்ரீஸில் வந்து பேரழிவுக்கு நம்ம சந்திக்க பார்த்துருப்போம். ஒரு வொர்ஸ்ட்டான ஒரு சினாரியோ நம்ம டிவியில் நம்ம பார்த்துக்கிட்டு, ஆனால் எப்படி அதை வந்து ஸ்கேல் பண்ணுறாங்க? பிகாஸ் இருக்கிற செசமாலஜிஸ் சரி, வோல்கனாலஜிஸ் சரி, கண்டிப்பாக வந்து அதை பற்றி ஆராய்ஞ்சிருப்பாங்க. இந்திய காலத்தில் ஒரு 100 வருஷம் 50 வருஷம் எனக்கு பார்க்க போனால் எப்படி தான் இது வந்து ஸ்கேல் பண்ணியிருப்பாங்க. அந்த காலத்தில் நிறைய நேச்சுரல் டிசாஸ்டர் வந்திருக்கு, நமக்கு எல்லாமே தெரியும். ஸோ இப்படி தான் அவங்க வந்து ஸ்கேல் பண்ணியிருப்பாங்க பார்க்க போனால். ஸோ அந்த காலத்தில் நம்ம புரட்டி பார்க்குறப்ப மோடிஃபை மெர்செல்லி இன்டென்சிஃபை ஸ்கேல்னு ஒன்று இருந்துச்சு. ஸோ இப்போ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இன்றைய தலைப்பில். வாங்க நம்ம போவோம். முதல்ல என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, இந்த ஸ்கேல் கண்டுபிடிச்சவரோட ஹிஸ்டரியும் அவரோட பேக்ரவுண்ட் பற்றி நம்ம பேச போகிறோம். ஸ்கேல் கண்டுபிடிச்சவரோட பேர் வந்து கியூசெப்பே மெர்காலி அவர் பேர். ஸோ இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே மிலன் இட்டாலியில் மே 21 1889 இவர் பிறந்தார். ஸோ இவர் பார்த்த போனீங்கன்னா ஒரு செசமாலஜிஸ்ட் அண்ட் ஆல்சோ ஒரு இட்டாலியன் வெர்கனாலஜிஸ்ட் அண்ட் ஆல்சோ ஒரு கேத்தலிக் சர்ச்சோட ப்ரீஸ் சொல்கிறாங்க. பார்க்க போனால் இவரும் ஒரு யூனிவர்சிட்டி கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்டு. இவர் படித்தது எல்லாமே வந்து யூனி ஆஃப் நேப்பல்ஸ் ஃப்ரெடிக்காவில் அவர் படித்தார். ஸோ இவருக்கு சின்ன வயசில் இருந்துமே ஒரு ஆர்வம் தோணுச்சு. ஏன் முக்கால்வாசி அவங்க மிலன் இட்டாலி அந்த காலத்தில் வந்து நிறைய நேச்சுரல் டிசாஸ்டர் நடக்கும். அதுவும் முக்கால்வாசி இந்த volcano eruption சரி, அதுக்கப்புறம் இந்த எர்த்குவேக் சம்பந்தமாக ரொம்ப நேச்சுரல் டிசாஸ்டர் நடக்குமா அவங்க வில்லேஜில். ஸோ அந்த டைம் அவர் இருக்கிறப்ப இந்தமாரி ஒரு விஷயத்தை ரொம்ப நம்ம பார்ப்பேன். worst case scenario நிறைய பார்த்துருக்காரு சிறு வயசில் இருக்கிறப்ப. ஸோ அந்தமாரி டைமில் பார்க்குறப்ப அவங்களுக்கே ஒரு தோணுச்சு, சரி இந்தமாரி நமக்கு வில்லேஜ்க்கு நடக்குது. ஸோ இது கொஞ்சம் எப்படி நம்ம வந்து ஆராய்ச்சி கற்றுக்கிறது. ஸோ ஒரு ரொம்ப நாள் ஆசை, ஒரு கனவு சொல்லலாம் அவங்களுக்குள்ளே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து படித்த யூனிவர்சிட்டி எல்லாமே பிஹெச்டி வரைக்கும் அவர் ஹோல்டர் வச்சுக்கிட்டு பல ஆராய்ச்சியில் அவர் கண்டுபிடிச்சார். இப்போ எடுத்துக்காட்டாக இந்த எர்த் டெக்டானிக் பிளேட்ஸ்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதுபடி அடையில் கொஞ்சம் நிறைய ரிசர்ச்சும் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அது அடிப்படையில் பார்க்குறப்ப எப்படி இந்த எர்த்குவேக் வர அறிகுறி எப்படி அதை கனெக்ட் பண்ணி ஃபார்முலா உருவாக்குற டைமில் அவர் வந்து இந்த மோடிஃபை மெர்செல்லி இன்டென்சிஃபை ஸ்கேல் வந்து உருவாக்குனார். இந்த மோடிஃபை மெர்செல்லி இன்டென்சிஃபை ஸ்கேல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முற்றிலும் மாறுபட்ட விஷயமா இருக்கும். இது என்ன சொல்கிறாங்கன்னா, இன்டென்சிஃபை ஸ்கேல் நமக்கு தெரியும், நம்ம என்ன தோணுமோ இப்போ பார்த்து நம்ம பார்க்குறோன்னா 1 7 வரைக்கும் நம்ம ரேட்டிங் தரோம். ஒரு சாதாரண மீடியம் 10க்கு ஒரு 5.4, அதுக்கப்புறம் 6.7 அந்த மாதிரி நம்ம தரோம். ஸோ அது அடிப்படை மாதிரி தான் இந்த இன்டென்சிஃபை ஸ்கேல், மோடிஃபை மெர்செல்லி இன்டென்சிஃபை ஸ்கேல் நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம் நம்ம. ஸோ முதல்ல அந்த பார்த்திங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்டல் சொல்கிறாங்க. ஸோ இன்ஸ்ட்ருமெண்டல்லாம் பார்க்க போனால் ரொம்ப நாட் ஃபேர் போட்டிருக்கு, ரொம்ப சாதாரண ஒரு அடிப்படை தான் இருக்கும், நாட் ஃபேர். ஸோ அடுத்த நம்ம ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோம், ஜஸ்ட் ப்ரெசிபிடைல் சொல்கிறாங்க. ஜஸ்ட் ப்ரெசிபிடைல்னால் ஃபெல் பை ஃபியூ பீப்புள், ஒரு சிறிய ஒரு கூட்டுக்கு தான் இந்த எர்த்குவேக் ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ ஒரு பில்டிங் இருக்குன்னு வச்சுங்க, இந்த பில்டிங் ஆஃபீஸோட அளவுக்கு தான் அந்த ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு சாதாரண விஷயம் தான் இந்த மாதிரி. ஸோ இதுக்கும் சாதாரண விஷயம் இல்லை, ஆனால் ஒரு ஃபீலாக தான் ஒரு வாரம் மாதிரி சொல்லலாங்களா. இப்போ மூணாவது என்ன பார்த்தீங்கன்னா ஸ்லைட்னா நமக்கு தெரியும், கொஞ்சமாக நமக்கு தெரியுமே. இது ஸ்லைட்டுக்கும் ஜஸ்ட் ப்ரெசிபிடைலுக்கும் சொன்னால் ஏற்கனவே ஒரே மாதிரி தான். ஸோ ஆனால் இது கொஞ்சம் டீப்பாக பார்க்க போனால் ஃபெல் பை பீப்புள் பை லைன் டவுன். இது எப்படி சொல்லலாம், இந்த கட்டெல்லாம் வந்து கொஞ்சம் செவருலாம் உடஞ்சி உழுவுற மாதிரி, அதுக்கப்புறம் அந்தமாரி ஒரு ஃபீல் உண்டாகும். நாலாவது வந்து நம்ம பார்க்க போனால் ப்ரெசிபிடைல். ஸோ முதல்ல பார்க்குறப்ப ஜஸ்ட் ப்ரெசிபிடைல் பார்க்குறோம், இது வந்து முற்றிலும் ப்ரெசிபிடைல். ஸோ இது நாங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா ஃபெல் இன்டோர்ஸ். ஸோ ஃபெல் இன்டோர்ஸ்னால் கொஞ்சம் ஹெவியாக காண்ற பண்ணுற மாதிரி. ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்கிறோன்னா, இந்த செவரு உடையிற மாதிரி சொல்கிற மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் இன்டென்சிஃபையாக இருக்கும். அதுக்கு பேர் தான் இந்த இன்டென்சிஃபை ஸ்கேல் சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறப்ப
மக்கள் என்ன அவங்க பற்றி சொல்கிறாங்க, இப்போ நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஸோ 5வது பார்க்க போனால் rather ஸ்ட்ராங். ஸோ rather ஸ்ட்ராங்னா ஃபெல் பை எவ்ரி ஒன். இந்த இதுதான் உச்சக்கட்டம் சொல்லலாம். இந்த பெரிய பெரிய கட்டடம் உடஞ்சி விழுற மாதிரி ஒரு ஸ்டார்டிங்கு சொல்லலாம். 6வது என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்ட்ராங். ஸோ ஸ்ட்ராங் எடுத்துக்கிட்டீங்கன்னா எதுவும் ஏறக்குறைய டேமேஜ் உண்டாகிறதில்ல. ஆனால் ரொம்ப அதிகமாக பெரிய சர்க்கம்ஃபரன்சஸில் இந்த நடக்கிறது தான் இந்த ஸ்ட்ராங்கோட கேட்டகிரி. ஸோ அதுக்கப்புறம் ஏதாவது இது மட்டும் பாண்டியரும் இருக்குது இந்த கேட்டகிரி பார்க்க போனோம். அதுக்கப்புறம் வெரி ஸ்ட்ராங், டிஸ்ட்ரக்டிவ், அதுக்கப்புறம் ruinous, disastrous, very disastrous, catastrophic நிறைய கேட்டகிரி உருவாக்கியிருக்காங்க. நம்ம இது பார்க்க போனால் மோடிஃபை மெர்செலி இன்டென்சிஃபை ஸ்கேல் வந்து அந்த காலத்தில் ஒரு நிலையிலான தான் ஒரு உண்டாகிருந்துச்சு ஃபார்முலா பார்க்க போனால். என் டைம் ஒன்று ரிச்சர் ஸ்கேல் ஒன்றும் வரல. ஸோ மக்களும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா என்ன இந்தமாரி ஒர்க்குகள் ரொம்ப நடக்குது. ஆனால் நம்ம அதை பற்றி ஸ்கேல் பார்க்க போனால் ரொம்ப சாதுவானதான் நம்ம சொல்கிறாங்க. வந்து 8.5க்கோ 8க்கோ நம்ம என்ன ஃபீலாக ரொம்ப ஃபீலாக. ஸோ நாளடைவில் இந்த மோடிஃபை இன்டென்சிஃபை ஸ்கேல் வந்து ரொம்ப அவ்வளோவா பரவாயில்ல பேசப்படல. பிகாஸ் ஆஃப் த கேட்டகிரிஸை பார்க்க பண்ணி அவங்களோட என்ன இன்டென்ஷன் இருக்கிறோ அதை ரேட்டிங் படைகள்லாம் இந்த இதை பற்றி கணிப்பாங்க இந்த ஸ்கேல் வச்சு. இருந்தாலும் கூட அந்த காலத்தில் நமக்கு தெரியும் நிறைய நேச்சுரல் டிசாஸ்டர் நடந்திருக்கு. ஸோ அந்த டைமில் முக்கால்வாசி இந்த ஸ்கேலாம் பாய்ச்சிருக்காங்க. ஸோ அது அடிப்படையில் நம்ம பார்க்குறப்ப விஷயங்களை சந்தித்தாங்க எந்த இடத்துல எத்தனை வருஷத்தில். ஸோ அதை பற்றி நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பார்ப்போமே. ஃபர்ஸ்ட் கேஸ் என்ன பண்ணி பார்க்க போகிறோம்னா 23 ஜனவரியில் 1556 நடந்த ஒரு விஷயம் தான். ஸோ இது எங்கே நடந்துச்சுன்னா ஷாங்ஸி. ஸோ ஷாங்ஸி ஒரு சைனா ஒரு கண்ட்ரியில் ஒரு வில்லேஜில் நடந்த ஒரு ஷாங்ஸி ஏரியா. ஸோ இது ஏறத்தாழ ஒரு 830,000 பேருக்கு மேலே இந்த கேசஸ் நடந்திருக்கு. இங்கே அடிப்படையில் போட்டிருக்காங்க ஆர்டிக்கல் மூலிமா. ஸோ இதை வச்சு நம்ம பார்க்குறப்ப அந்த காலத்தில் அதுவும் 1556 கூட எப்படி அவங்க டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏறத்தாழ ஒரு 50 மைல்ஸ் வரும். 50 மைல்ஸ்னால் ஒரு 80 கிலோமீட்டர்ஸ் நம்ம கன்வெர்ட் பண்ணுறப்ப 80 கிலோமீட்டர்ஸ் ஒன்று சொல்லலாம். ஸோ இது பிகாஸ் இந்த நார்த் ஈஸ்ட் ஆஃப் ஈயானில் நடந்துச்சு சொல்கிறாங்க. ஷான்சி ஒரு லொக்கேஷன் தான். ஆனால் அந்த ஒரு முற்றிலும் ஒரு பகுதியில் வந்து ஒரு நார்த் ஈஸ்ட் ஆஃப் ஈயானில் நடந்த ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு கேஸ். அதுபடி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சுமாத்ரா நடந்த ஒரு விஷயம். ஸோ இது நமக்கு எல்லாமே தெரிந்த ஒரு வைரலான கேஸ் தான். ஸோ இது கூட நான் சொல்கிறப்ப இந்திய காலத்தில் இந்த இன்டென்சிஃபை ஸ்கேல் பிரச்சனை இப்போ வந்து இப்போ ஒரு மாடர்ன் பார்க்குறப்ப 2004 கூட அவ்வளோ தூரத்துக்கு பழமே வருஷம் சொல்ல முடியாது. இது இப்போது செஞ்சுரி தான். ஸோ ஸ்டில் அந்த ரிச்சர் ஸ்கேல் பாய்ச்சிருப்பாங்க. ஆனால் ஸ்டில் இந்த இன்டென்சிஃபை ஸ்கேலும் பாய்ச்சிருக்காங்க. பார்க்க போனால் கொஞ்சம் புதுமையான விஷயம் தான் தெரியுது. ஸோ ஏறத்தாழ ஒரு 227,898 இது கண்டிப்பாக அழகாக எப்ரிசிமிலியாக சொல்லாமல் கழகாக கணிச்சு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் அப்படி சொல்கிறேன். 227,898 ஏறத்தாழ அந்த 8 கேசஸ் வந்திருக்கு. ஸோ நமக்கு தெரியும் இந்த சுமாத்ரா அந்த விஷயம் பல உயிரிழப்பை நம்ம வந்திருக்கு. நம்ம யூசிங் இன்டென்சிஃபை ஸ்கேலை பார்க்க போனால் ஏறக்குறைய ஒரு அந்த கேட்டஸ்ட்ரோஃபிக் அடிப்படையில் வரும். ஸோ நம்ம பாருங்கள் அந்த கேட்டஸ்ட்ரோஃபிக் அடிப்படையில் பார்க்குறப்ப 8.5க்கும் நமக்கு அந்த லாஜிக்கை பார்க்கப்போ அவ்வளோ செல்லில். ஸோ இந்த கேசஸ்லாம் வந்து ஒரு செலக்டட் கேசஸ் தான். இன்னும் நிறைய கேசஸ் இருக்குது. ஸோ செலக்டட் கேஸஸ் பிகாஸ் இந்த தேர்த்தோல் கேஸும் சரி இருக்கிற சம்பவம்லாம் ரொம்ப பாதிப்புக்குள்ளான விஷயம் தான் அது. ஸோ அதனால செட்டுன்னு தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதுலேயே நம்ம இந்த வீடியோ எண்டிங் வந்துட்டோம். நான் சொன்ன கேசஸுக்கு அப்பால் என்ன நீங்கள் பற்றி யோசிக்கிறீங்க? அதாவது குறிப்பாக இந்த இன்டென்சிஃபை ஸ்கேல் பிகாஸ் இப்போ அடிப்படையில் நம்ம ரிச்சர் ஸ்கேல் ரொம்ப நம்ம யூஸ் பண்ணுறோம். அது ஒரு அக்யூரேட்டான ஒரு ஸ்கேல் சொல்லலாம். ஆனால் இந்த இன்டென்சிஃபை ஸ்கேல் பற்றி நினைக்கிறேன். அதுக்கு இது ஒரு இன்டென்சிஃபை ஸ்கேல் வந்து முற்றிலும் வந்து ஒரு லோவான ஸ்கேலு, ரொம்ப பாய்க்க முடியாத ஸ்கேலு எல்லாமே நம்ம நினைக்க முடியும். பிகாஸ் இது வந்து சுமத்ரா அடிப்படையில் அதுவும் பெரிய சம்பவம் தான் அது. அந்த அடிப்படையில் கூட நம்ம பார்க்க போனால் யூஸ் பண்ணிக்கிறேன் இன்டென்சிஃபை ஸ்கேல். ஸோ நம்ம எதுவுமே நம்ம ஒன் சைடாக பார்க்க முடியாத. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது ஓகேவா? இது இப்போ தற்போது நிலைமைக்கு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி பாய்க்க முடியும் இன்டென்சிஃபை ஸ்கேலு இல்லாட்டி நம்ம
அதெல்லாம் வேணாம்ப்பா, இப்போ ஒரேடியாக இட்ஸ் கீழே பைப்பு அது ஒன்று சேஃப்டியாக இருக்குமே நீங்கள் நினைக்கிறீங்க. இட்ஸ் டிபெண்ட்ஸ் நாலேஜபிள் தான். இன்னும் கீழே ஒரு காமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியும் பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் தட்டிடுங்க. அதுவரை உங்களை அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். This is Shathiswaran signing off. Love you all and stay safe everyone.